ஹலோ மக்களே, இது உங்கள் ஆர்வி டெக் தமிழ். நான் உங்கள் ஆர்வி. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது போட்டில் இருந்து புதுசாக லான்ச் பண்ணியிருக்கிற போட் Airdopes 71 அப்படின்ற ஒரு TWS தான். இதோட ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த TWSோட ப்ரைஸ் 999, அதாவது 1000 ரூபாய்க்குள்ள 999 அப்படின்ற ப்ரைஸ்க்கு இது லான்ச் ஆயிருக்கு. இந்த ப்ரைஸ்க்கு இதோட ஃபீச்சர் நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இதை நான் கொஞ்சம் நாளாக யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது எப்படி இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே இதோடைய அப்பியரன்ஸ் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து ரொம்ப சின்னது. நீங்கள் இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன போட்டுடைய TWSோட கம்பேர் பண்ணால் கூட இது வந்து ரொம்ப காம்பேக்டான சைஸில் இருக்குது. பட் அதே நேரத்தில் பட்ஸ் வந்து இங்கே நார்மலான சைஸில் தான் இருக்குது. இதோட கேஸ் வந்து ரொம்ப காம்பேக்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ பில்டு குவாலிட்டி பிளாஸ்டிக் தான், நல்ல குவாலிட்டி பிளாஸ்டிக்காக தான் தெரியுது. அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ உள்ள பட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது அந்த டிஃபால்ட்டான போட்டிலிருந்து வர அந்த மாதிரியான ஒரு ஸ்டைலில் தான் இருக்குது. ரொம்ப பெரிய டிஃபரன்ஸ் இங்கே எதுவும் கிடையாது. ஸோ சிலிக்கான் ஏர் டிப்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம காதில் மாட்டினாலும் நமக்கு சிலிக்கான் ஏர் டிப்ஸ் அப்படின்றனால இதில் எந்த விதமான பிரச்சனைகளும் கிடையாது. ஓகேவா? ஸோ பட்ஸோட குவாலிட்டி நல்லா இருக்குது. இந்த சிலிக்கான் டிப்ஸோட குவாலிட்டியுமே நல்லா இருக்குது. ஸோ ஃபிட்டிங் அப்படின்னு பார்த்தாலுமே இதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒன்ஸ் நீங்கள் மாட்டிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்னத்தை காதை அசைச்சாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, இது உங்களுக்கு கீழே விழ போகிறது கிடையாது. அது வாட்டுக்கு உங்களுக்கு கிச்சன் இருக்கும். தென் இதோட கனெக்டிவிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ப்ளூடூத் 5.3 சப்போர்ட் இருக்குது. ஸோ அதனால் ப்ளூடூத் 5.3 இதில் தான் ஒர்க் ஆகுது கிடையாது. நீங்கள் என்ன ப்ளூடூத் இருந்தாலும் இது உங்களுக்கு ஒர்க் ஆக போகுது. ஓகேவா? ஸோ இந்த ஒரு விஷயம் எனக்கு டவுட்டாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் கீழே கமெண்ட்ஸ் வந்துருச்சு. ஸோ அதனால் நான் சொல்கிறேன். ஓகேவா? தென் இந்த ஏர்பட்ஸோட ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதோடைய பேட்டரி தான். இந்த மொத்த ஏர்பட்ஸ் இந்த கேஸோட சேர்த்து உங்களுக்கு 40 ஹவர்ஸ் பிளேபேக் கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அண்டர் 1000க்குள்ள 40 ஹவர்ஸ் பிளேபேக்ன்றது உண்மையிலே நல்ல விஷயம். இண்டிவிஜுவல் ஏர்பட்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 mAh பேட்டரி கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு ஆவரேஜாக 5 to 7 ஹவர்ஸ் வரை இருக்கும். நான் யூஸ் பண்ணி பார்த்ததில் எனக்கு அந்த ரேஞ்சில் தான் வந்துச்சு. ஸோ நீங்கள் அதை யூஸ் பண்ணுறதை பொறுத்து மாறும். ஓகேவா? ஸோ உங்களுக்கு இந்த ரேஞ்சில் தான் இருக்கும். அண்ட் எஸ் பட்ஸில் உங்களுக்கு சார்ஜ் போயிடுச்சுன்னா டக்குன்னு சார்ஜ் ஆகிற மாதிரி ASAP சார்ஜிங் இதில் கொடுத்துருக்காங்க. சும்மா 10 மினிட்ஸ் இதில் நீங்கள் கேஸில் வச்சா போதும் 120 மினிட்ஸ் வரைக்கும் உங்களால் இதுலேருந்து பிளேபேக் எடுக்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு இந்த பட்ஸை இது சார்ஜ் பண்ணும். தென் இந்த ஏர்பட்ஸில் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு டச் கண்ட்ரோல்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. சிங்கிள் டேப் பண்ணிங்கன்னா உங்களால் பாஸ் ப்ளே பண்ண முடியும், இல்லை கால் அட்டன் பண்ணி கட் பண்ண முடியும். ரைட் சைடில் டபுள் டேப் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் சாங் போக முடியும், லெஃப்ட் சைடில் டபுள் டேப் பண்ணிங்கன்னா ப்ரீவியஸ் சாங் போக முடியும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. முக்கியமான விஷயம் இதில் உங்களுக்கு வால்யூம் கண்ட்ரோல் கிடையாது. நீங்கள் உங்கள் டிவைஸில் தான் அதை கண்ட்ரோல் பண்ணி ஆகணும். தென் இதை தாண்டி இந்த ஏர்பட்ஸை உங்களால் மோடில் யூஸ் பண்ண முடியும். அதாவது சிங்கிள் ஏர்பட்ஸை மட்டும் உங்களால் தனியாக யூஸ் பண்ணிக்க முடியும். இது மேக்ஸிமம் டிராவல் பண்ணுறவங்களுக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தென் இந்த கேஸை நீங்கள் ஃபுல்லாக சார்ஜ் பண்ணணும்னா 1.5 ஹவர்ஸ் வரைக்கும் ஆகும். ஓகேவா? தென் இது போக இந்த பட்ஜெட்டில் உங்களுக்கு பீஸ்ட் மோடும் கொடுத்துருக்காங்க. பீஸ்ட் மோடுன்றது கேமர்ஸ்க்கான ஒரு மோடு. இந்த பீஸ்ட் மோடை எனேபிள் பண்ணுறதுனால உங்களால் 50 மில்லிசெகண்ட் வரைக்கும் லோ லேட்டன்சியில் கேம் ஆட முடியும். ஸோ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா போட்டில் 1500 இந்த பட்ஜெட்டில் ஒரு TWSல 40 மில்லிசெகண்ட் லோ லேட்டன்சியில் பீஸ்ட் மோடு கொடுப்பாங்க. ஸோ இது கம்மின்றனால 50 மில்லிசெகண்ட் இருக்குது. பட் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குன்னு வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ கேமில் ஆட போகிறீங்க அப்படின்னாலும் இது உங்களுக்கு ஓகேவாக தான் இருக்கும். தென் அடுத்து ஃபைனலாக இதோடைய ஆடியோ குவாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து உங்களுக்கு 6mm டிரைவர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேருந்து ஆடியோ குவாலிட்டி அஃப்கோர்ஸ் இது போட்டோட ஹெட்செட் அப்படின்றதுனால அந்த பேஸ் ஃபோக்கஸ்டான அவுட்புட் தான் உங்களுக்கு இதில் கொடுக்குது. ஸோ உங்களுக்கு அந்த பேஸ் ஃபோக்கஸ்டான அவுட்புட் பிடிக்கும்னா கண்டிப்பாக உங்களுக்கு போட்டோட TWS ரொம்பவே பிடிக்க போகுது. அதை தவிர்த்து இந்த மிட்ஸு லோஸ் எல்லாமே உங்களுக்கு பேஸை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப சட்டிலாக தான் உங்களுக்கு தெரியுது. தென் அது போக இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் செப்பரேஷன் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஆவரேஜாக தான் இருக்குது. ஓகேவா? ஃபுல் வால்யூம் வச்சு கேட்டாலும் உங்களுக்கு டிஸ்டார்ஷன்றது அந்த அளவுக்கு பெருசாக தெரியல. உங்களுக்கு நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுது. ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு பேஸ் ரொம்ப பிடிக்கும்னா கண்டிப்பாக இந்த இயர்பட்ஸ் உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணும். தென் அடுத்து வாய்ஸ் கால் குவாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் 2 மைக் கொடுத்துருக்காங்க. அப்புறம் போட்டுடைய அந்த ENX டெக்னாலஜியும் கொடுத்துருக்காங்க. தட் மீன்ஸ் ஆடியோ கால் பேசும்போது உங்களுக்கு சுற்றி உள்ள நாய்ஸ்லாம் கட் பண்ணி கிளியரான ஆடியோவை ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களால கேட்க முடியும். அதே மாதிரி அவங்க பேசுறது நம்மளுக்கு பிரச்சனை இல்லாமல் கேட்குது. ஸோ கால் குவாலிட்டியில் இங்கே நல்லா பண்ணியிருக்காங்க. ஓகேவா? தென் இதெல்லாம் போக இதில் IPX4 ரேட்டிங்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ லைட் எல்லாம் தண்ணி படிச்சுனா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ ஓவராலாக பார்த்தோம்னா இது எனக்கு பர்சனலாக ஒரு நல்ல ஆப்ஷன் மாதிரி தான் தெரியுது. அண்டர் 1000 அப்படின்னு பார்க்குறப்ப இதோட ப்ரைஸ்க்கு இதோட நெகட்டிவ்னு சொல்கிற அளவுக்கு எனக்கு பெருசாக தோணலை. அது எனக்கே பெரிய ஆச்சரியமாக தான் இருக்குது. ஏன்னா இந்த 1000 பட்ஜெட் அப்படின்னு பார்க்குறப்ப இது வந்து ரொம்பவே நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணுது. ஸோ நீங்கள் வாங்க நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆல்ரெடி பேஸ் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்ற பட்சத்தில் உங்களோட பட்ஜெட் 1000 ரூபாய்க்குள்ள தான் பேஸ் ஃபோக்கஸ்டான ஒரு ஆடியோ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை தாராளமாக கன்சிடர் பண்ணலாம். உங்களை இது கண்டிப்பாக சாட்டிஸ்ஃபை பண்ணும். ஓகேவா? ஸோ இதுதான் இந்த TWS பற்றி என்னுடைய கருத்து. ஸோ நீங்கள் யாரும் இதை யூஸ் பண்ணிங்கன்னா இதோட எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஏதாவது வீடியோ வேணும்னா அதே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோவில் கூடிய சீக்கிரம் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, this is Arvi from Arvi Tech Tamil signing off.